Sam Puppies Gaming. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரிக் தான் பார்க்க போறோம். இந்த ட்ரிக் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். பாத்தீங்கன்னா உங்க லேப்டாப்ல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து நிறைய ஆப்ஸ் வந்து அட் அ டைம் ஓபன் பண்ணிருப்பீங்க. இப்போ நீங்க ஒன்னொன்னா நீங்க கீழே போயிட்டு நீங்க வந்து டாஸ்க் பார்ல போயிட்டு நீங்க சர்ச் பண்ணி எடுக்கிறது வந்து ஒரு சிம்பிளான ட்ரிக் தான். அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா உங்களோட லேப்டாப்ல இருக்க மவுஸ் பேட்ல வந்து உங்களோட 3 விரல வந்து நீங்க வைங்க. வைக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஆகும். உங்களோட ஹேண்டோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஸ்க்ரீன்ல இருக்க விண்டோஸும் வந்து ஒன்னொன்னா மூவ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க செட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து கூகுள் கிட்ட போகும்போது என்னோட ஹேண்ட் மூவ்மெண்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறி அந்த கூகுள் பேஜ் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ரீல்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து நோட் பேட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் ஓப்பன் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் பப்பீஸ் கேமிங் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.